மொத்தம் 5 6 வீல் ஓப்பன் பாடி சேல்ஸ்க்கு இருக்குங்க. எல்லாமே ரீநம்பர் வண்டி. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 18 மாடல் 18 லட்சங்க. புது பாடி கேபின், டயரெல்லாம் புதுசு. இது வந்து வெஸ்ட் பெங்கால் பாடி கேபின்லேயே இருக்கும். இது 13.25 வருங்க. உளுந்தூர்பேட்டை சைடு, கள்ளக்குறிச்சி ஆத்தூர் பக்கம் இருக்கிறவங்க ஓட்டலாம். கரும்பு ஓட்டுறதுக்காகவும். குறுக்கட்டையெல்லாம் 1 அடி ஹைட்டில் இருக்குங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். சேசிஸ் வேணுனாலும் சேசிஸ் இருக்குது. 12.25 வரும். சேம் 18 மாடல் ரீநம்பர் வண்டி. ரீநம்பர் பண்ணி கொடுத்துடலாம். 4 சிலிண்டர் வண்டி ஒன்று இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது 4 சிலிண்டர் 18 மாடல் ஒரிஜினல் நம்பரு. 17 லட்ச ரூபாய்ங்க. லைனுக்கு மட்டும்தான் ஆகும், காட்டுக்குள்ளே ஆகாது. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல். இந்த வண்டி 17 மாடல் கோயம்புத்தூரில் இருக்குது. வண்டியோட ரேட்டு 17 மாடலு உங்களுக்கு 16 lakhs வருங்க. ஹெவி டியூட்டி கியர் பாக்ஸ் வரும்.